வெல்கம் டு ராயல் கிச்சன். இன்றைக்கி ராயல் கிச்சனில் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடான பிறகு 3 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 6 வரமிளகாய். இது லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரையில் வறுத்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு மசாலா 4 பேர்த்துக்கு சாப்பிட்றதுக்கு பொறுத்த. லைட்டாக ப்ரௌனாக வறுத்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது 5 நிமிடம் ஆற விட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் அரைச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 1 கப் போட்டு அரைச்சிருங்க. அரைச்ச பேஸ்ட்டில் தக்காளியை அதில் போட்டு அரைச்சிக்கோங்க. தேங்காயும் தனியாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு தேவையான பொருட்கள்: லோகு மீன் 1/2 கிலோ. உங்களுக்கு தேவையான மீன் எது வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட், தக்காளி மசாலா எல்லாம் பேஸ்ட், வெங்காயம் சிறிதளவு, பூண்டு சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை தேவையான அளவு, தேங்காய் பேஸ்ட் 1 கப். புளி எலுமிச்சம்பழ சைஸ் 1. ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி காய்ந்த பிறகு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு விளக்கெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆயில் 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிய பிறகு 2 நிமிஷம் காய்ந்த பிறகு சிறிதளவு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரிந்த பிறகு வெங்காயம், பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை போட்டு லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரையில் வதக்கிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் ஆன பிறகும் அரைச்ச மசாலா பேஸ்ட்டு போடுங்க. போட்ட பிறகு சிறிதளவு கல் உப்பு அதில் போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கிய பிறகு 5 நிமிடம் சிம்மில் வைத்து மூடி வைங்க. ஐந்து நிமிடம் கழித்து மூடியை திறந்த பிறகு தேங்காய் பேஸ்ட், புளியை தண்ணியில் கரைத்து ஊற்றுங்க. ஊற்றிய பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா
கிளறி விட்டுக்கங்க. நல்லா கிளறின பிறகு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடிடுங்க. பத்து நிமிடம் கழித்து மூடிய திறங்க. பிறகு குழம்பில் எண்ணெய் பிரிந்த பிறகு உப்பு புளி டேஸ்ட் பார்த்துட்டு மீனை போடுங்க. மீனை போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கங்க. 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. 2 நிமிஷம் கழித்த பிறகு மூடியை திறங்க. சாஃப்டாக மீன் வெந்த பிறகு சிறிதளவு மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மீன் குழம்பு 4 பேர் சாப்பிட்லாம். இந்த மீன் குழம்பு சாப்பாட்டுக்கும் இட்லி தோசைக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும்.